மாதிரி இப்போ செயின் ஹாய்ஸ் ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து க்ரோஸ் ட்ரைவர் வேலை செய்யலை பாருங்கள். க்ரோஸ் ட்ரைவர் இந்த மோட்டர் இருக்குது மேலே, அது வந்து வேலை செய்யலை. அப் டவுன் வேலை செய்யுது. இவர் வந்து என்னோடய ஜூனியர் மியான்மாக்காரரு. இப்போ வந்து க்ராஸ் ட்ரைவர் வேலை செய்யலை, அப் டவுன் வேலை செய்யுது. கழட்டி பார்க்க சொன்னேன், கவரை கழட்டி பார்க்க சொன்னேன். இப்போ வந்து கழட்டிக்கிட்டு இருக்காரு. கழட்டி பார்த்தா தெரியும் உள்ளுக்கு என்ன நிலைமையில் இருக்குது, கான்டாக்டர் போச்சா இல்லை என்ன பழுது இருக்குன்ட்டு பார்த்துட்டு அப்புறம் தான் நம்ம ரிப்பேர் பண்ணணும். ஓகேங்க. இது வந்து அந்த காலத்து செயின் ஹாய்ஸ். இது 2 ஸ்க்ரூ கழட்டணும். 2 ஓவர் ரிவர்ஸோட கான்டாக்டர் வந்து இந்த வழக்குக்கு பின்னாடி இருக்குது. அப்போ இதுக்கு பின்னாடி இருக்குது. அப்போ அந்த 2 ஸ்க்ரூ கழட்டினா தான் இது வந்து ஓவர் ரிவர்ஸோட கான்டாக்டர் பார்க்க முடியும். மேலே ஒன்றும் படுது இல்லை, கீழே தான் அந்த ஒயர் தான் என்னமோ லூஸ் கான்டாக்ட். இப்போ பார்த்ததில் ஒயர் லூஸ் கான்டாக்ட் போல இருக்குது. இப்போ அந்த ஒயரை கட்டி கொஞ்சம் கட்டியாக வெட்டி போட போகிறோம். இதை புஷ் பட்டன் பழைய காலத்து புஷ் பட்டன் என்னோட ஸ்டாப். ஒயர் வந்து கட்டியாக வெட்டி போட போகிறோம். ஒயர் பிஞ்சிருச்சு, வெட்டிட்டு ஒயர் போட்டாச்சு. இப்போ டஸ்ட் பண்ணால் வேலை செய்யுது. ஒயர் போட்டுருக்கோம். Tekan. Look. Kiri. Kanan. Look. Dah. Dah buat. Senjata பாருங்க. ஒயர் தான் பிடிச்சி போச்சு. ஓகே, செஞ்சாச்சு. ஒயர் தான் புதுசு. ஒயரை இது பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு வெட்டிட்டு திருப்பி போட்டு இப்போ இந்த கம்போனன்ட்ஸ்லாம் உள்ளுக்கு வச்சாச்சு. கம்போனன்ட்ஸ்லாம் உள்ளுக்கு வச்சு ஒயர் அழகாக வச்சுட்டு இப்போ அந்த 2 ஸ்க்ரூ வந்து நம்ம டைட் பண்ணிகிட்டு இருக்கோம். டைட் பண்ணிவிட்டு கவரை போட்டால் வேலை முடிச்சு. செயின் ஹாய்ஸ் வந்து அது வேலை செய்யும் பாருங்களேன். அவ்வளோதான், சிம்பிளான வேலை தான். செயின் ஹாய்ஸ் ரிப்பேர் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் வந்து டெஸ்ட் லோட் பண்ணியிருக்கோம். அப் டவுன் டெஸ்ட் பண்ணிவிட்டு ஓவர் ரிவர்ஸும் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அழகாக வேலை செய்யுது. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.